ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரோசி வைத்துக்கொண்டு வைக்கிறேன். இந்த புறா அண்டைக்கு முட்டை கிடந்தது. இந்த முட்டை வச்சிருக்கிறேன். முட்டைச்சு மற்றது மக்களே, இந்த புறா கதை பாருங்க. இந்த பாருங்க, இவையும் முட்டை கிடக்கினான். மற்றது மீதி புறாக்கள்லாம் காலைங்க எல்லா பக்கம் வேந்தா நிற்கினான். அந்த அது எல்லாம் நிற்கினமே இவே தான் என்றே புறாக்கள். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரோசி வைத்துக்கொண்டு வைக்கிறேன். இந்த புறா அண்டைக்கு முட்டை கிடந்தது. இந்த முட்டை வச்சிருக்கிறேன். முட்டைச்சு மற்றது மக்களே, இந்த புறா கதை பாருங்க. இந்த பாருங்க, இவையும் முட்டை கிடக்கினான். மற்றது மீதி புறாக்கள்லாம் காலைங்க எல்லா பக்கம் வேந்தா நிற்கினான். அந்த அது எல்லாம் நிற்கினமே இவே தான் என்றே புறாக்கள்.